ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஆர்த்தி நவீனுக்கும் கோல்டு குறையிலன்றதுனால நான் ஸ்கூலுக்கு அனுப்பலை. மற்ற பிள்ளைங்களுக்கும் சளி வந்துடக்கூடாதுன்றதுனால. ஸோ நாளைக்கு ஸ்கூல் போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாதம் கேட்டிருந்தாங்க. கொஞ்சமாக தக்காளி சாதமும் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரெண்டுக்குமே மேட்சாக வந்து எள்ளு துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா வாழைக்காயில் கொஞ்சமாக வறுவலும் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்து வெள்ளரிக்காவும் கொய்யாப்பழமும் வச்சு எங்களோட லஞ்ச் பிளேட் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு வந்து சளி காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறது நல்லது. ஒரு 2 நாள் வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். நான் மற்ற குழந்தைங்களுக்கும் அஃபெக்ட் ஆவாங்க. நான் வந்து இது வீட்டில் வந்து அதாவது ஹாஸ்பிட்டலில் உள்ள சிறப்பும் கொடுத்துட்ருக்கேன். வீட்டில் இந்த மாதிரி ஒரு கஷாயம் ரெடி பண்ணுவேன். இந்த கஷாயம் வந்து என்னெல்லாம் சேர்ப்பேன் அப்படின்னா, ஓமவல்லி இலை, துளசி, வெத்தலை, அப்புறம் மல்லி விதை, சுக்கு, மிளகு, ஓமம், அதிமதுரம், கருப்பட்டி இது எல்லாமே நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டு நல்ல ஒரு பங்கு தண்ணி வந்து அரை பங்கு ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இளஞ்சூடாக கொடுத்துருங்க. இது சளி, இருமல், மேல்வலி எது இருந்தாலுமே கேட்டுக்கிடும். சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளுமே குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.